அது ஆப்போசிட்டில் ஒரு மலை ஹைட்டாக தெரியுதுல்ல, அந்த மலைக்கு தான் இன்னைக்கு போக போகிறோம். ஓ மை காட், இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே பாருங்கோ செவ்வானம், இங்கே பாருங்கோ மலைகள், இங்கே பாருங்கோ வயல்வெளி. ஐயோ ஒன்றும் தெரியலையே. வாவ். இந்த வில்லேஜ் நேம் துர்க்கம். ஒரு வழியாக ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வண்டியை இங்கே விட்டுட்டு மேலே நடந்தே போவோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் இங்கே வரும்போது ஸ்கூட்டியில் வந்தேன்னா அப்படியே வண்டியை மேலே எடுத்துன்னு போயிட்டேன். ஆனால் வரும்போது தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் இப்போ எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு கீழே வண்டி விட்டுட்டு நடந்தே போவோம் ஹாப்பியாக. மலை மேலே ஆந்தை இருக்குது, பெரிய பெரிய ஆந்தை. அது வந்து ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரியே கத்துது. நான் வரும்போது லொக்கேஷன்ஸில் செமையாக இருந்தது. இருங்கய்யா, என்னோட மைக் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இது மைக்கை போட்டு பேசுவோம். ஹே நான் வரும்போது அந்த லொக்கேஷன்ஸில் செமையாக இருந்தது. பிகாஸ் இட்ஸ் அ வில்லேஜ். அப்படியே ஒரு குட்டி நடுவில் தார் ரோடு, இந்த பக்கம் மலை வயல், அப்புறம் குட்டி குட்டி வில்லேஜுக்குள்ளெல்லாம் வரும்போது அந்த பழைய ஓட்டு வீடு. எல்லோரும் இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சாணி தண்ணி எல்லாம் வாசலில் தொளிச்சுருந்தாங்க. நிறைய ஸ்பீட் பிரேக்கர்லாம் வேறு இருந்தது. பகலும் இரவும் சேர்ற ஒரு அந்த காலை. பகல்லே நமக்கு ஒழுங்காக கண்ணு தெரியாது. இந்த மங்கலான பொழுதில் எதுக்கு வண்டி ஓட்டணுன்னு எதுக்கு வீடியோ எடுக்கணுன்ட்டு நான் வீடியோவே எடுக்கல, வண்டியை மட்டும் ஓட்டின்னு வந்துட்டேன். அப்புறம் ஒரு இடத்துல அது காடும் இல்லை மலையும் இல்லை, ஒரு சின்ன இப்படி ஒரு மேடான ஒரு மலை, அப்படியே நீட்டாக இருந்ததா. அழகாக அதை பார்த்துன்னே இப்படி வந்திருந்தேன்னா அங்கே ஒரு ஆள் உட்காந்துருந்தாங்க. ஓ, ஹி வாஸ் டூயிங் இஸ் காலை கடன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் திரும்பிட்டு அப்படியே நேராக வந்துட்டேன். உங்களுக்கு தெரியுதா, அங்கே பாருங்க ஒரு பருந்து அப்படியே ரெக்கையே அடிக்காமல் அப்படியே பறந்துன்னு இருக்குது. அது இவ்வளோ நேரம் ஒரே இடத்துல நின்று பறந்து இருந்தது. இப்போ தான் அது தூரம் போயிடுச்சு. அங்கே கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் படி செஞ்சுருக்காங்க, இங்கெல்லாம் படியே செய்யலை இன்னும். இப்போ அப்படியே பாறை மேலே ஏறி போக வேண்டியது தான். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் இங்கே எதுக்கு வந்தேன்னா, சும்மா ஒரு ஈவினிங் ரைடு போகலாமே அப்படின்னு கிளம்பி வந்தது. எனக்கு பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி வில்லேஜ், ஒரு குட்டி குட்டி ரோடு எதையுமே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஊர்லேருந்து இப்போ வெளியே ஊர் எங்கேயாவது போகிறோன்னா அந்த நடுவுலலாம் ரோடு பிரிஞ்சு போவோம்ல வேறு ஊருக்கு. அந்த ரோட்லலாம் கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்னு நான் எப்போவுமே ஆசைப்படுவேன். அந்த மாதிரி தான் இந்த டைம், லாஸ்ட் டைம் இப்படி ஒரு ரோடை சூஸ் பண்ணி அப்படியே உள்ளே பூந்துட்டேன். அப்போ வரும்போது தான் நான் இந்த இடத்த டிஸ்கவர் பண்ணேன். நான் இந்த மலைக்கு அந்த பக்கமாக இருந்து வரும்போது இந்த மலை அழகாக இருக்கே, இதுக்கு மேலே ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு கோவில் மாதிரி ஏறி போகிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். இந்த பக்கம் மலைக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தா நிஜமாகவே ஒரு கோவில் இருந்தது. எனக்கு ஆச்சரியமாகிடுச்சு. லாஸ்ட் டைம் வரும்போது நான் கீழே அது வரைக்கும் தான் வந்தேன். எனக்கு என்னமோ அங்கே வண்டி இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகுது. ஆனால் அங்கே தான் விட்டுட்டு வந்தேன். ஒருவேளை அந்த மரத்து பின்னாடி மறைஞ்சிருக்குதா என்னன்னு தெரியல. ஐயோ, கீழே போய் பார்த்தா தான் தெரியும். இந்த கோயில்கிட்ட போய் யார் இங்கே குடிக்கொண்டுள்ளார் என்பதை பார்ப்போம். நான் என்னமோ இந்த கல்லுக்குள்ளே தான் கோவில் இருக்குது போல் அப்படின்னு இமேஜின் பண்ண, பார்த்தா இதுதான் கோவில், அவ்வளோதான். ஏதோ ஒரு அம்மன் அமர்ந்துள்ளார், வேறு ஒன்றும் இல்லை. இது மேலே ஏற முடியுமான்னு தெரியல. லெட்ஸ் ட்ரை. மங்கீஸ் அங்கே ஒன்று நிறைய இருக்குது. இதோ பாருங்கோ.
அதோ அங்கே இருக்கிற மலையெல்லாம் வெட்டி ஜல்லிக்கல் செய்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நானும் வந்து மலையை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஐ டென்ட் என்ஜாய் த வியூ. ஏன்னா இது புது இடம். புது இடம்ன்றதுனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. கிளம்பிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அப்பாடா வண்டி இருக்குது. எங்கள் அப்பா வேற கால் பண்ணிட்டார், எங்கம்மா இருக்க அப்படின்னு கேட்டு. சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். நான் இங்கே வந்தது ஒரு வழியில், இப்போ போயின்னு இருக்கிறது ஒரு வழியில். எங்கே போகிறேனே தெரியாமல் போயின்னு இருக்கேன். இருந்தாலும் நான் இதை என்ஜாய் பண்ணுறேன், ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடம் கூட விடாமல் அந்த குட்டி குட்டி வில்லேஜெல்லாம் கூட போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்றது என்னுடைய ஆசை. இந்த வில்லேஜ் ரோடெல்லாம் பார்த்தாலே எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வரும். பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தில் யார் இந்த பெண் தான் என்று அந்த பாட்டில் கடைசியில் இப்படி தான் ஒரு ரோடில் டான்ஸ் ஆடுவாங்க. அதனால் எனக்கு இந்த மாதிரி ரோடை பார்த்தாலே அந்த பாட்டு ஞாபகம் வரும். எங்கே போகிறேனே தெரியல, ஆனால் அந்த மலை தான் எனக்கு லேண்ட்மார்க், வரகூர் மலை. அந்த மலைக்கிட்ட எந்த ரோடு போதோ அந்த ரோடை பிடிச்சி போனால் நான் கரெக்டாக வீட்டுக்கு போயிடுவேன். மெயின் ரோட்டை பிடிச்சிட்டேன். ஃபைனலி ரீச்டு ஹோமு. ஃபைனலி சக்ஸஸ்ஃபுல்லி வீட்டுக்கு வந்துட்டேன். ஜாலியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயமாக இருந்தது. நான் நினச்சேன் நாம தான் பட்டிக்காடு அப்படின்னு. ஆனால் போய் பார்த்தா தான் தெரியுது, சந்து பொந்தில் மலைக்கடியில் எங்கெங்கெல்லாம் குட்டி குட்டியெல்லாம் வில்லேஜ் இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஊர் கொஞ்சம் மெயின் ரோட்டில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த பயணத்தை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப பயத்துலேயே தான் இருந்தேன். என்ஜாய்லாம் பண்ணலை பெருசாக. பட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றத, உங்களுக்கு எப்படி தெரிகிறது உங்கள் பார்வையில், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து நான் என்ன கேட்க போகிறேன், லைக்கு, கமெண்ட்டு, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செஞ்சு. தட் வுட் பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. அவ்வளோதான். அடுத்த பயணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது அஞ்சலி. பாய்.